ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ 5.1 ஆர் 5.2 ஆம்ப்ளிஃபையர் ரெடி ஆகிட்டுருக்கு. டிடிஎஸ் ஆம்ப்ளிஃபையரு இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய போர்டு டீட்டெயில் பார்க்கலாம். இது ஃப்ரண்ட் பேனல் லைட்டிங் பேனல் கொடுத்துருக்கோம். இதில் ஆனால் ரிமோட் கிட் கிடையாது. இதில் யூஸ் பண்ணிக்கிற போர்டு சப்வூஃபருக்கு 8 டிரான்ஸ் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். சரவுண்டு லெஃப்ட் ரைட்டு சரவுண்டு சென்டருக்காக ஐஆர்எஃப் சீரீஸ் போர்டு யூஸ் பண்ணக்கூடிய ட்ரைவ் பண்ணக்கூடிய வகையில் யூஸ் பண்ணக்கூடிய போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட ஆடியோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ள கம்ப்ளீட் வீடியோ. இதுக்கு யூஸ் பண்ணிக்கூடிய டிகோடர் பேசானோடது. நம்ம அதில் இன்டர்னலாக எல்லா ஃபங்க்ஷனும் இருக்குது. 2 ஆப்டிக்கல், 2 கோஆக்சல், 1 ஆக்ஸ் இன்புட் இருக்குது. 2 ஆப்டிக்கல், 2 கோஆக்சல், 1 ஆக்ஸ் இன்புட்டு. குவாலிட்டியான ஆடியோ ஆல்ரெடி டெஸ்டிங் பண்ணிட்டோம். நம்ம அதோட வீடியோ அப்லோட் பண்ணல. அதுக்கு ஒரு பேஸ் டபுள் மட்டும் இருந்தால் போதும் நம்ம ஒரு ஐடியாவுக்கு. அதனால் ஒரு பேஸ் டபுள் போர்டு ஸ்கைவின் ஹைடெக் ஓடுது. அவங்களுடைய கம்பெனியோட பிராண்டு பேசானு ஸ்கைவின் ஹைடெக்கு எல்லாம் ஒன்று தான். அவங்களுடைய போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட எல்லாம் ஆல்ட்ரு சின்ன ஆல்ட்ரு காமன் ஆல்ட்ரு பண்ணி அதுக்கு அதை யூஸ் பண்ணக்கூடிய வகையில் அதை ரெடி பண்ணி வாங்கியிருக்கோம். இந்த போர்டு ரெகுலராக கிடைக்கும் மார்க்கெட்டில். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண ஒரு நல்ல ரிசல்ட் தரக்கூடிய போர்டில் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அதனால் ரெகுலராக வாங்கி யூஸ் பண்ணுறோம். சர்வீஸும் ப்ராப்ளம் இல்லை. அதனால் நமக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கனால நம்ம அந்த போர்டு வாங்கி யூஸ் பண்ணுறோம். ஆம்ப்ளிஃபையர் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதோட வீடியோவை அடுத்தடுத்த வீடியோக்களை நான் அப்லோட் பண்ணுறேன்.